ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலோட பேரை பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிருக்கோம். நம்ம சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா கேமிங் வித் ஸ்மால் சாய். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கேமிங் வித் ஸ்மால் சாய்னு பேரை மாற்றிருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா பேரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராகவே இருக்குது. அண்ட் ஓகே கைஸ், வாங்க கைஸ் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்க் புஷிங் கேம் தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், நம்ம சேனல் கேமிங் வித் ஸ்மால் சாய்னு போட்டிங்கன்னா முதல்ல வர பேர் பார்த்தீங்கன்னா யூனிக் கேமர். அவர் தான் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவர் தான், நல்லாவே ஆடுவார். டிஜே அன்லாக் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூப்பராகவே ஆடுவார். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட சேனல் பேரும் கேமிங் வித் ஸ்மால் சாய் தான், அவர் யூனிக் கேமர். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரேங்க்டு போட போகிறோம். ரேங்க்டு போடலாமா வேணாமான்னு ஒரு யோசனையிலே இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டை கூப்பிடலான்னு நினச்சேன். ஓகே, நம்ம ஏதோ இவர் தான் கைஸ் வியரண்ட். இன் குரூப் கார்டுல இவர் தான் கைஸ் வியரண்ட்டு. இவர் தான் கைஸ் நம்மளோட யூனிக் கேமர். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரோட சேனல் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ரெக்வஸ்ட் கொடுத்தாரு. நான் என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு சின்ன லேக்கால் பெரிய என்ன சொல்கிறது அவரோட மேட்ச் போட முடியல. ஓகே கைஸ், இந்த மேட்ச்சில் நம்ம புயா அடிப்போமா இல்லை லாஸ்ட் வரலும் போவோமா இல்லை ஃபஸ்ட்டு செத்துருவோமா இறங்கணுன்னே, இல்லை நம்ம டீமால் புயா அடிப்பாங்களா இல்லை ஹேக்கர் வந்துடுவானா, என்ன ஆகும் அப்படின்றது நீங்களே சொல்லுங்கள் கைஸ். நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்ணு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சேனல் பார்க்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட சேனலை ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபரை தேடிதாங்க கைஸ். ஓகே கைஸ், வாங்க கைஸ் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு தான் பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணோம், அது போயிடுச்சு. மறுபடியும் நமக்கு ஃப்ரெண்ட் குரூப்பில் இருக்கிற எல்லாரையும் கூட்டுனுக்கலாம், அதை பார்க்கலாம் பார்ப்போம். ஆனால் சுத்தமாக வந்தீங்கன்னா அதுவே ரேங்க் ஸ்குவாட் இறங்கிடலாம்டா அப்படின்னு சோலை இறங்கிடலான்னு ஃபஸ்ட்டு ஒரு பர்சன் முடிவு பண்ணிட்டா. ஸ்குவாட் போட்டால் அந்த தியாஸ் தராங்களே, தியாஸை கலெக்ட் பண்ணால் நமக்கு தருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம தியாஸ் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுறதே விட்டோன்னு பார்த்தீங்கன்னா 4 நாள் ஒரு வீக்கு முன்னாடி தான் நான் வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு வீக்காக நான் கேம் ப்ளே பண்ணலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூ, அதனால் கேம் ப்ளேயே பண்ண முடியல. ஸோ தியாஸும் வாங்க முடியல. நம்மகிட்ட ஒரு முட்டை அமௌண்ட், ஐயோ முட்டை, ஒரு யூடியூப் சேனல் வச்சுன்னு ஒரு முட்டை அமௌண்ட் வச்சுருக்கேடா அப்படின்னு நீங்களும் கேட்பீங்க. ஆனால் நம்மகிட்ட எமௌண்ட் இல்லை கைஸ். கடவுடைங்க நியூ இயர்க்குள்ளே நமக்கு பார்த்தீங்கன்னா அல்லாக்கு அப்புறம் வந்து எமௌண்ட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அது நமக்கு கிடைக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ரோட் டு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம போடலாமா வேணாமா? 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம பார்த்திங்கன்னா வந்து எமௌண்ட் அப்புறம் அலாக்கெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைச்சா தான் ஃபஸ்ட்டு நம்ம தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு அப்புறம் உங்களுக்கெல்லாம் வாங்கி கிவ்அவே விடலான்னு கைஸ். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 சப்ஸ்கிரைபர் இல்லை 500 சப்ஸ்கிரைபர் வச்சிங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கிவ்அவே நம்ம சேனலில் ஸ்டார்ட் ஆகிடும், லைவும் ஸ்டார்ட் ஆகிடும். வேறு லெவலில் நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணலாம். ஓகே, நம்ம ரேங்க் ஸ்குவாடுக்குள்ளே போயிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நெட்டு பாருங்க கைஸ், எவ்வளோ வருது பாருங்க கைஸ். இது காரணம் என்னன்னா விபிஎன், சூப்பர் விபிஎன் ஏற்றின கைஸ். சூப்பர் விபிஎன் இல்லைன்னா ஃபுல்லாக 99+ எல்லா ஸ்டாச்சு மாறுறாங்க. அட்லீஸ்ட் இதுவே பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதை ஏற்றினேன். பார்த்தா விபிஎனோட வேலையை காட்டியிருக்கு. அது என்னன்றது நீங்களே பாருங்கள். ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரேங்க்டு ஸ்குவாட் உள்ளே போயாச்சு. உள்ளே போய் என்ன ஆக போகுது பாருங்கள், லேக். அதனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இப்படி காட்டுது. உள்ளே போ போயிடுச்சா? இதோ இப்போ தான் புதுசாக மாற்றிட்டாங்க போல இருக்கே. இப்போ தான் நான் பார்க்குறேன். என்கிட்ட இப்போ வெறும் 8 தியாஸ் தான் இருக்குது. ஓசியில் அமௌண்ட் தரேன்னு சொன்னால் வாங்க முடியல. ராக்கெட்டு கூட ஒரு 6 இருக்குது, அது கொஞ்சம் ஸ்பின் பண்ணி வச்சுருக்கேன். எப்படியாவது அந்த பாகுபலி ட்ரெஸ்ஸை வாங்கிடணும். பாகுபலி ட்ரெஸ்ஸோட அந்த மாஸ்க் வெறித்தமாக ஹைட்டாக போட்டால் சூப்பராகும். அண்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் இருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மெயின் 4 ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நான் இப்போ சொல்ல போகிறேன். அவங்க பேர் பார்த்திங்கன்னா வேதாந்த், கேமிங் வித் ஸ்மால் சாயோட பழைய ஓனர், அதாவது என்ன சுருக்கமாக சொல்லணுன்னா யூனிக் கேமர். அப்புறம் பார்த்தீங்கன்னா விஎன் வடிவேலன், அவர் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு முகேஷ் மித்திலேஷ் ட்வின்ஸ், அவங்க 2 பேரும் அவங்களும் பார்த்திங்கன்னா நம்ம கூட விளையாடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இமயவன், அவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என்னோட கொஞ்சம் என்ன சொல்கிறது பப்ளி ஃப்ரெண்ட் எஸ்டி சஞ்சாய், அவர் தானே இமயவன் வச்சுருக்காரு, அவர் தம்பி பேர் வச்சுருக்காரு. ஓகே, இது என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா நான் தான் இறக்கி விடணும் போலக்கு. எங்கள் டீம் நகரம் எல்லாம் வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே இறங்கிட்டாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி நான் இறங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், எப்படியாவது அந்த வீட்டு மேலே இறங்கிடுறா கைப்புள்ள முடியல. ஓகே, இப்போ நமக்கு இறங்கணுன்னே கன்று என்ன கிடைக்குமா? கன்று ஏய், இது வேறு ஒன்றுப்பா. கன்று பேகு என்ன பேக் எக்கிப்பால அப்பாடா கன்று ஏதோ இருக்குது. M10 14, அது என்ன M10 வச்சு ஆட தெரியாதாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்ல மாட்டேன். M10 வந்து எனக்கு பிடிக்காது. M10 வச்சு எனக்கு அடிக்க தெரியும், இருந்தாலும் நான் வந்து எனக்கு அது அவ்வளோ பிடிக்காது. நம்மளாம் டபுள் பேர M18873 இல்லை 7 அந்த கன் தான் டபுள் ஷாட் கன்.
ஓகே நமக்கு அடுத்து வந்து கன் எதாவது கிடைக்குமோன்னு பார்க்குறேன். ஒன்றும் கிடைக்கல. லூட்டு தான் கிடச்சிருக்கு. லூட்டை வந்து கிடைச்ச லூட்டை எடுத்துகிட்டு போயிடலாம். ஹெல்மெட்டுக்கடா எடுத்துக்கூடா எவனா போகிற வரல ஹெட்செட் எடுத்துக்கூடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு இப்போ டைம் இல்லை காய்ஸ். வேகமாக ஓடி போய் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட விட்டு சேர்ந்துடணும். ஜோதியில் ஐக்கியமானால் தான் என்னோட இது பிளேயெல்லாம் வரும். ஓகே இந்த மேட்ச் நம்ம எத்தனை கில் அடிப்போன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த செட்டிங்ஸ் பார்த்தா பிடிச்சிருக்கா கைஸ் எல்லாம். நாங்கள் கொஞ்சம் பர்ஃபெக்டாக நான் தான் இது என்னோடய செட்டிங்ஸு. என் தம்பி அப்பப்போ ஆடுவாங்க, கொஞ்சம் லைட்டான மாதிரி ஆடுவாங்க. இப்போ மஷ்ரூம் ரொம்ப முக்கியம். ஏன்னா போகிற வரல வேணா போட்டால் கூட ஓடினே ஹெல்த்தி ஏற்றினே போயிடலாம். லெவல் 3 மஷ்ரூமா லெவல் 2 மஷ்ரூமா தெரில. இப்போ யாரும் வேதாந்தன்னு காட்டுச்சே. ஒரு வேளை நம்ம பைப்புள்ள அவரோட கெஸ்ட் அக்கௌண்ட்டில் இருக்காரோ வேறன்ட்டு. இல்லை அப்படி இருக்காது. ஓகே பாருங்க ஃபுல்லாக நெட்டு 260 285 200 300 1000 கடைசியில் அந்த சமயத்தில் 500 கிட்டே போச்சு கைஸ். அதனால தான் கைஸ் ஓவர் லேக் ஆச்சு. அண்டு அதில் என்னோடய தப்பும் இருக்குது. சில மிஸ்டேக்ஸ் நான் பண்ணியிருப்பேன். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்களும் பண்ணாதீங்க. ஓகே க்ளோவல் கிடச்சிருக்கா இன்ஹேலர். ஓகே ஃபுல்லாக லூட் அடிக்கலாம். போகலாம் பார்த்தீங்கன்னா கொட்டாட்டோ அது என்னது ஏதோ பேராச்சே கோட்டட்டோ அந்த இடத்துலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கேப்டன் வரலும் ஓடி வந்திருக்கோம். அது என்னடா பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம புதுசாக ஸ்கில் ஸ்லாட்டில் 2 வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷு அது ஹயட்டோட பவர், கெல்லியோட பவர் ஃபாஸ்ட்டாக ஓடுற ரன்னு அதெல்லாம் நம்ம யூஸ் ஆகுது. அப்புறம் முகாய் தாய் அப்படின்னா வந்து அதுக்கு பேர் என்னதுப்பா கிளாக் கேரக்டர் பவர். ஏன்டா கிளாவை வச்சுனாலுமே சண்டை போட சூப்பராக. ஆனால் நம்ம ஹயாட்டாக்கிட்டே நம்ம கிளாவோட பவரில் வச்சுட்டோம். அது எப்படி வைக்கணுன்றதை நான் ஒரு வீடியோவில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஐடி பார்த்திங்கன்னா இது ஒரு கொஞ்சம் நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தேன். 3 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது இவ்வளோ பெரிய பண்ணதுக்கு வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப பெருசாக நினச்சிக்கிறேன். என்னது இதுவா சே ஓகே நான் கூட டபுள் சாட்டன் கணிச்சேன். ஓகே நமக்கு லாங் ரேஞ்சு கன்று தேடி தான் கைஸ் நான் ஓடினுங்க. ஆனால் லாங் ரேஞ்சு கன்னே கிடைக்காது. ஓகே நம்ம ஜோதியில் நம்ம ஐக்கியம் ஆகிட்டோமா? ஆமாம் ஆகிட்டோம். கேப்டவுனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஓகே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறங்கினோடனே ஃபுல்லாக லூட் அடிச்சிட்டாங்க போல. அப்படியே சரெல்லாம் அப்படியே வெட்ட வெளியே எனக்கு வரும். நமக்கு தான் அப்படி திந்தா. என்னது அது கார் 98 புல்லட்டா இல்லை கார் 98Kவா? தூரத்துலேருந்து பார்க்க தான் இருந்தது. பேட்டா நம்ம பேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பூயா ஸ்கின் வச்சுருக்கோம். அது எல்லாம் தானே வச்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் ஒரு அழகு மண்டை வந்து எனக்கு வந்து இப்போ இது காட்டுவான், ஆட்டம் காட்டுவான். ரொம்ப பண்ணுவான் அந்த அழகு. ஆனால் அந்த அழகை வந்து கடைசியாக நான் காப்பாற்றுவேன். பாருங்கள் கடைசியாக என்ன நடக்குன்றதை பாருங்கள் கைஸ். இல்லை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு வீடியோ போய்ட்டு பாருங்கள். சுற்ற விட்றான் பைப்பில் என்ன போடா நீயும் என்னோட பைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். ஓகே காய்ஸ் நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கேப்டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா கேப்டவுனுக்கு தான் ஓடின்னு போவோம். வேறு எங்கே ஓடுவோம்? கேப்டவுன் நம்ம ஜோதியில் ஐக்கியமாயிட்டு ஓடினே இருக்கோம். ஓகே நம்ம அழகு மண்டை நம்ம முன்னாடி போய் என்ன பண்ணுறாங்க? ஓகே நம்ம பார்த்திங்கன்னா இப்போ தள்ளுறாடி பேசினுக்கல. ஓகே நான் பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லிச்சிங்களா? இல்லை அல்லாக்க சொன்னேன். ஏன்னா நான் அல்லாக் கூட தான் பேசுவேன். ஓகே இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? MP5 எதாவது டபுள் மேக்னிஸு AWM ஆர்மர். டபுள் மேக்னிஸ் தேவைப்படுங்க. இது லாங் ரேஞ்சு கண்ணு எதாவது SMGMO அது மாதிரி எதாவது கிடச்சிதுன்னா நம்ம பார்த்திங்கன்னா டபுள் மேக்னிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெஸ்ட்டு. லெவல் 3 மேக்னிஸை விட எனக்கு டபுள் மேக்னிஸ் ரொம்ப பிடிக்கும். டபுள் மேக்னிஸ் கிடச்சுன்னா நீங்களும் எடுத்துக்கோங்க. ஓகே நமக்கு நல்ல கன்று எதாவது கிடைக்கும்னு பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு கன்று கிடைக்கும். அந்த கன்னுக்கு பதிலாக ஸ்காரம் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. ஓகே நம்ம பார்த்திங்கன்னா என்ன இப்போ பாருங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்னா இது இந்த வீடியோவில் நினைக்கிறேன். வேறு ஒரு பீக்கில் ஒரு வீடு அது மாதிரி ஆகும். நம்ம ஃபேவரட் சாலாக்குட்டி டபுள் ஷாட் கன் நம்ம கட்சி. இப்போ எம்டனை எப்படி கீழே போகிறதுன்னு தான் பார்த்துருப்போம். எம்டனை கீழே போட தெரியாதா அப்படின்னு கேட்பீங்கன்னா நமக்கு லாங் கன் வேணும்ல. டக்குன்னு எண்ணி வந்துட்டானா 2 கன்னையும் மாற்றி வச்சு விடலாம். ஆனால் இருந்தாலும் எம்டனை வந்து கீழே போடணும். வேறு கண்ணா எதாவது எடுத்துக்கிட்டு அப்படின்னு நினச்சிருந்தா நான் பார்த்தீங்கன்னா ஓடுவேன். M500 எடுத்துக்கலாம்ப்பா. அதை ஸ்கோப்பு போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா HGM ஒத்துக்கோடா. வேணாம் சும்மா நான் ஏதோ பேச்சுக்கு சொல்கிறேன் கைஸ். கார் 98K புல்லட்டா? ஆமாம் இப்போ எங்கேயோ பக்கத்தில் லாங் ரேஞ்சு கன்று இருக்குதுன்னு அர்த்தம் தான் நினைக்கிறேன். அதனால தான் சுற்றி பார்த்துட்டு ஓடலாம் அப்படின்னு நினச்சேன். எங்கே போனாலும் அந்த 7.3 கன்னே இருக்குடா. 8.7 கன்னே கிடையாதா? ஓகே நம்ம பார்த்தீங்கன்னா எக்ரி குச்சோய் கைப்புள்ள அவ்வளோதான். ஓகே காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு லூட்டு கொஞ்சமாக இதெல்லாம் நிறைய லூட்ரா அப்படின்னு இந்த லூட்டை வச்சுன்னு ஒரு 10-15 பேர் போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை ஒரு 3-4 பேராவது கண்டிப்பாக போட்டுடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த லூட்டை வச்சு எத்தனை பேரை போடுவோம், என்ன ஆகும், என்ன நடக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம நிறைய 500 சப்ஸ்கிரைபர் வந்து அலோகியோட போகிறோம். அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். 500 சப்ஸ்கிரைபர் வரணும். ரோட் டு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் இன் 1 மந்த் அப்படின்றத போட்டிருக்கோம். நம்ம ஆரம்பிச்சு 1 வீக் ஆயிடுச்சு. 20 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் போச்சுன்னா நல்லாவே வரும். அந்த மாதிரி நம்ம கிரிக்கெட் வீடியோஸும் போடலாம். என்னோட அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து டீமை பற்றி நான் அனலைசஸ் கொடுக்க போகிறேன் கைஸ். இந்தியா, ஆஸ்திரேலியா,
ஏய் டிண்டக்கா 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 M14 கட்சிச்சு லாங் ரேஞ்சு கட்சிச்சு ஆனால் 15 புல்லட் தாண்டா இருக்குது அப்படின்னு ஏன் நம்ம கிடைக்கணும் எப்படியாவது. ஓகே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கிரிக்கெட்டோட அந்த இது அனலைசிஸ்லாம் போட போகிறோம், ஃபன்னி கமெண்ட்ரியோட போட போகிறோம். இது நீ பேசுறதால ஃபன்னியாக தான்டா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை ஃபன்னியாக இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா தீர்வு செய்ய தயாராக இருக்கும். ஓகே நம்ம அந்த 2 பேர் பைக்கில் அவங்க 2 பேரும் எந்த பக்கத்தில் பக்கத்தில் ஆறாங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பக்கத்தில் இருந்துட்டு அவங்க 2 பேரும் மட்டுமே போயின்னுக்காங்க. என்ன அது M60 இருக்குது எடுத்துக்கலாமா? வேணாம் M60 விட எனக்கு M14 ரொம்ப பிடிச்சிருக்கும். 45 டேமேஜ் போவோம், 45 35 40 45 அப்படிதான் போவோம். ஸோ M14 ஒரு நல்ல கன்று தான், எஸ்கேஎஸ் மாதிரி ஒரு கன். ஆனால் எஸ்கேஎஸ் தான் பார்த்தீங்கன்னா M14ஓட பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்கேஎஸ் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ப முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதியில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே நம்மளும் பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கலாம். கன் எத்தனை ஏன்டா ஓடுற? ரீலோட் பண்ணலாமான்னு பார்த்தேன், முடியல. ஓகே இங்கேருந்து நம்ம ஓடினோம் ஜோனுக்கு உள்ளே வர ஓடணும். பீக்குக்கு போகலாமா இல்லை வேறு எங்கேயா போகலாம்? எங்கள் டீம் ஆள் பின்னாடியே நான் போகிறேன் கைஸ். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா டீம் ஆள் கூட நம்ம ஸ்குவாட் போட்டு வந்தாலே எப்பவுமே டீம் ஆள் கூட இப்போ ஏன் மெடிக்கெட் தூக்கி போட்டுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 மெடிக்கெட் இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, 5 இருக்குல்ல போதும் அதுவே. ஓகே காய்ஸ் வாங்க போகலாம். நம்ம டீம் ஆள் விட்டு நம்ம தனியாக செத்துட்டோம்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும். கொஞ்சம் அட்லீஸ்ட் டீம் ஆள் கூட போயிட்டு நம்ம பேக்கப்பும் பண்ணலாம். இப்போதைக்கு கொஞ்சம் நாளைக்கு வேணால் ஒரு பிளாட்டினம் போகிற வரல நம்ம பேக்கப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிக்க பார்ப்போம். இந்த பொண்ணுக்கும் லேக் ஆகுதா? பின்னாடி வீட்டு போயிட்டு வருது, பரவாயில்ல. ஓகே காய்ஸ் வாங்க நம்ம பீக்குக்கு போகலாம். ஓஹோ ஹைட் பிளேஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க, ஹைட் பிளேஸ் உங்களுக்காக நான் போட ரெடியாக இருக்கேன் காய்ஸ். ஓகே M60 எங்கே பார்த்தாலும் M60 M14 அந்த மாதிரியே இருக்குல்ல. பேன் எடுத்துக்கலாமா? பேன் ஓகே பேன் வந்து ஒரு கவசம் வேணாம் நம்மகிட்ட பேட் ஏதாவது ஸ்கின் இருக்கு. டா எங்கள் MP40 இருக்குடா பார்க்காம போயிட்டேடா அப்படின்னு நினைப்பீங்களா? நானும் அதான் கைஸ், எனக்கே இப்போ ரீப்ளேயில் பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே MP40 SMG அம்மாவும் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா M14 இல்லை, நான் டபுள் ஷாட்டே போட்டு MP40 எடுக்கலாம். ஏன்னா அந்தளவு வர்த்தபிள் தான் MP40 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டபுள் ஷாட்டை விட என்ன அது வந்து 2 புல்லட். ஸோ ரீலோட் டபுள் ஷாட்டோட இப்போ ப்ராப்ளம் என்னென்னா ரீலோட் பண்ணும் போது கொஞ்சம் அந்த சாக்கில் போட்டுருவாங்க. ஸோ MP40 தான் டக்குன்னு ஒரு ட்ராக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே நம்ம பீக் வந்துட்டோமா? பீக் வந்துட்டோம். நானே ரீப்ளேயில் தான் MP40 பார்த்தேன் கைஸ். ஐயோ MP40 பாருங்க கைஸ், 500 400லாம் போச்சுன்னா கண்டிப்பாக லேக் ஆகும். அதான் எனக்கு பிரச்சனையே. ஓகே நம்ம போகலாம். ஓகே ஓய் என்னையா அது பீக்கில் இத்தனை போனப்பட்டி இருக்குது? லெவல் 3 வெஸ்ட்டா? ஓகே எடுத்துக்கலாம், இதுக்கும் பரவாயில்ல. லெவல் 3 வெஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல. VSS M14 VSS நல்ல கன் தான். நெக்ஸ்ட் ஆக்டிங் இல்லைனா நான் எடுக்க மாட்டேன்ப்பா. ஓ இது ஆயில் பேரரா? ஓகே காய்ஸ் நம்ம பீக் வந்தாச்சு. பீக்கில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீக்கில் ஒரு உலக அதிசயம் காய்ஸ் இங்கே நடக்க போகுது. பீக்கில் எனிமியில் காய்ஸ், அதான் காய்ஸ் பீக்கு ஃபுல்லாக தேடி பார்த்தேன், எனிமையை காணும். எல்லாம் வந்து பணப்பட்டியாக தான் கிடக்கு. எனக்கு தெரிஞ்சு பீக்கில் நம்ம போட்டு கிளாக் டவருக்கு ஓடி கிளாக் டவர் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு வந்துடுவோம். ஐயோ திரும்ப சொல்லிட்டேனே, உண்மையாக சொல்லிட்டேனே. ஆக்சுவலாக அதான் கைஸ் லாஸ்ட் ஒன் ஃபேக்ட்ரியில் வரும். அதான் கைஸ். சவுண்டெல்லாம் வச்சுக்கிறேன்ப்பா. பார்த்தீங்கன்னா ஸ்கார் இருக்குது இங்கே. நான் வந்து ஸ்காரை எனக்கு என்னமோ இந்த நேரத்தில் தோணுச்சு. எனக்கு என்னமோ தோணுச்சு. எனக்கு என்னமோ இந்த M14 தான் எனக்கு ஏதோ பண்ண போகுது, ஏதோ நடக்க போகுது, கெட்டதோ நல்லதோ, ஆனால் ஏதோ நடக்க போகுது அப்படின்றது எனக்கு நல்லா தோணுச்சு. அதனால தான் கைஸ் நான் வந்து இது பண்ணேன். இல்லைனா பேராஃபில் கூட எடுத்துருப்போம். பாருங்கள் பேராஃபில் ஒரு நல்ல கன்று, நல்லா ஃபாஸ்ட்டாகவும் சுடும் M14 விட. இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா M14 தான் எடுத்தேன். ஏன்னு எனக்கு தெரில. என்னமோ என் பச்சி ஒன்று சொல்லிச்சு கைஸ், என் பச்சி. அதனால தான் கைஸ் நான் ஒரு நிமிஷம் எடுத்தேன். ஒரே நிமிஷம் கைஸ். ஓகே கைஸ் சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ். பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்திருக்கான். ஹலோ கைஸ். டேய் ஒரு நிமிஷம் கமெண்ட் நான் கமெண்ட் கொடுத்தேனக்கல்ல. பாருங்க கைஸ் பாருங்களேன். என்ன கைஸ் இது வெளில போயிட்டு வருது? என்னது கைஸ் உண்மை? ஆக்சுவலாக நான் சைடு நின்ட்டேன், அப்புறம் பண்ணி பார்த்தேன் கைஸ். ஓகே கைஸ் ஓகே நான் பார்த்தீங்கன்னா இப்போ M14 டபுள் ஷாட் 2 வச்சுருக்கோம். நம்ம ஓய் டீம் ஆளுங்க ஓடுறாங்க. ஓகே நம்மளும் ஓட்டிடலாம். யசுந்தே நான் இப்போ எனக்கு என்ன ஆகும்னு சொல்லு. சொல்கிறா என்ன? அதேதான் 99+ ஆகும். 99+ வேறு 500 300 400 போதேடா. டே என்னடா இது இப்படி பண்ணுறீங்களேம்மா? 56 வரலாதாப்பா. ஓகே ஜோன் வந்துச்சு, ஓடலாமாடா? ஓடலாம் பாரு 99+ஆ. ஆனால் இப்போ நான் ஒரு ஹிடன் பிளேஸ் ஒன்று சொல்கிறேன் கைஸ். இதுவுமே ஒரு நல்ல ஹிடன் பிளேஸு. நீங்கள் அதை யோசிக்கலாம். என் டீம் அதை காட்டுறான் பாருங்கள். இந்த இடத்துல தள்ளுறா. இந்த இடத்துல வந்து நீங்கள் உக்காண்டிங்கன்னா வெளில போய் அவன் பார்க்க சொன்னேன். பார்த்தான்.
டே தெரிலடா நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டான். நானும் பார்த்தீங்கன்னா சரிடா ஓகேடா சூப்பர் இன் ப்ளஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் இங்கிலீஷில் தான் பேசிக்கணும், ஏன்னா ஹிந்திக்காரன்ல, அதனால் இங்கிலீஷில் பேசணும். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஓட ஆரம்பித்தோம். பாருங்களேன் ஹைட்டாக பாருங்களேன். இப்போ என்ன பண்ணுவோன்னு பாருங்களேன், நீங்களே பாருங்கள். பாருங்கள் ஜோனில் மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் 99+ ஜோனில் மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அதான் இப்போ எனக்கு ஒரு என்ன சொல்கிறது அந்த இதுவே. சரி ஓகே என்னாச்சு நெட்டு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தேன். ஓகே அப்போ நெட்டு தான் ப்ராப்ளம். அப்போ கொஞ்சம் மொல்லமாக யோசித்தேன் காய்ஸ். ஓகே இப்போ நம்ம வந்து அந்த டப்பாவில் அப்படி தான் உட்காந்துருப்போம்னு நம்ம இமேஜின் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு குதிச்சு ஓடினேன். இப்போ ஓடுறேன். இப்போ எனக்கு தோணாது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே இறங்கினதுக்கப்புறம் எனக்கு தோணும் காய்ஸ். இப்போ எனக்கு தோணும். இப்போ எனக்கு என்னமோ தோணுதோ, எனக்கு என்னமோ அங்கே தான் இதுவும் ஆகும்னு தோணுச்சு. அதனால தான் கைஸ் நான் இப்போ ஓகே கைஸ் சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ் காய்ஸ். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கு தெரியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓகே இப்போ பண்ணிடலாம். ஓகே இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணி பார்த்தோன்னா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணேன். ஓகே இப்போ வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது இறங்கி ஓட ஆரம்பித்தேன். ஹெல்த்து குறையுது கைஸ் எனக்கு, அதனால் கொஞ்சம் என்ன சொல்கிறது என்கிட்ட இன்வேலர் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா சூப்பர் விப்பேன் ஆக்டிவேட்டில் தானே இருக்குது. அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு நினச்சின்னு ஒரே ஓட்டமாக இதோட ஓடி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹெச்பி அவ்வளோ குறைஞ்சிச்சு. நான் ஒரு இன்னலர் இருந்தது அதையும் போட்டுவிட்டேன். 2 இன்னலர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கன்னு அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு மெடிக்கிட்டை போடுறாப்பா. ஓகே மெடிக்கெட் இன்னலர் அது மெடிக்கிட்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ லேக் ஆகுது பாருங்க கைஸ். இப்படி லேக் ஆனால் நான் என்ன காய்ஸ் பண்ணுறது? ஒரு 99+ ஒரு யூடியூப் சேனலில் இருக்க ஆயிடுச்சுன்னா நான் என்ன காய்ஸ் பண்ணுறது? இப்போ நெட்டு வர ஆரம்பிச்சிச்சு கைஸ். நெட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லேக் தான். 396 போகுது பாருங்கள். இப்போ ஸ்டக் ஆகிடுச்சு அவ்வளோதான் பாருங்க கைஸ். இப்படிப்பட்ட ஒரு நெட்டு லேகு. இன்னும் பார்த்தீங்கன்னா 7 பேர் எங்களை வர்றாங்க. நான் ஒரு 4 பேரா, அப்போ இன்னும் 3 பேர் இருந்திருக்காங்க. சரி பாருங்க கைஸ் இப்படிலாம். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப கடுப்பாகுது கைஸ் ரொம்பவே. இது வந்து மெடிக்கெட் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க ட்ரிக் எதாவது பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிக்கையும் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனலில் எப்படி ஃபேக்ட்ரி டாப்பில் ஏறத்துன்னு போடலான்னு நினச்சி வந்தேன். அது ஃபஸ்ட்டு நம்ம ஏற முடியுமான்னு பார்க்கலாம். ஏறா கைப்புள்ள ஏறு. என்னடா ஏறிட்டீங்க நீங்களாம், நான் எப்பறம் ஏறது? சரி இன்னும் குளோவல் போட்டு ஏறட்டா? இல்லை அந்த பொண்ணு நீல இந்த பொண்ணை வச்சு ஏறிடலாம் பேசாமல். அப்பாடா ஏறுட்டா கைப்புள்ள. ஐயோ அப்பாடா பாவீங்களா டே. என்னடா இது 71 HP தான் இருக்கா? ஓகே இதுனா மெடிக்கெட். ஓகே இப்போ எங்கள் ஆள் ஃபேக்ட்ரி உள்ள ஒருத்தர் போனார். அவருக்கு என்ன நிலமன்றதை மட்டும் பாருங்களேன். அவ்வளோதான் அவர் நாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ சும்மா ட்ரிக்கு பண்ணுறப்பல என்கிட்ட இந்த 2 க்ளோவால் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்படி க்ளோவால் வேஸ்ட் பண்ணுறதுனால என்ன கடைசியாக என்ன ஆகுன்றதை என்கிட்ட படமாக கற்றுக்கலான்னு தான் சொல்லலாம். பாருங்க கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் மேலே ஏறிட்டான் ஒருத்தன். அந்த அலாக்கு மண்டை மேலே ஏறிட்டான். இருந்தாலும் திரும்ப கீழே வரான் கைஸ். அது வந்து உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காக கீழே வரன்றது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அவன் ஆளுங்க எங்கடா அப்படின்னு தேடினுக்குமோ நான் லூஸ் மாதிரி க்ளோவால் வேஸ்ட் பண்ணி க்ளோவால் போட்டு காட்டு குத்துருவோன்னு நினைக்கிறேன். சாரி கைஸ். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் இங்கே தான் வருவான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. சும்மா பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தேன். ஓகே இப்போ க்ளோவால் போட்டு நான் வேஸ்ட் பண்ணதுனால கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்து எங்களை போட்டு முக்குன்னு முக்கிடுவாங்க. நாங்கள் 3 பேர் அவங்க 3 பேர். இப்போ போடுறா கை ஃபுல்லாக கரெக்டாக போட்டுரு. க்ளோவால் உள்ளேயே அவ்வளோதான். இப்போ பாருங்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க. அவ்வளோதான் இன்னொரு க்ளோவாலையும் போட்டேன் பாருங்கள். அவ்வளோதான் கண்டுபிடிச்சிட்டாங்க. முடிஞ்சுது கை ஃபுல்லாக கதை முடிஞ்சுதுப்பா அப்படின்னு சொல்லி முடிப்பீங்களான்னு நினச்சேன். இப்போ லூசுமா நான் இது பண்ணுவேன். இப்போ சுடுற சத்தம் கேட்டவொடனே உடனே அடடா என்னடா இவன் க்ளோவால் போட்டு சொல்கிறான் அப்படின்னு நினச்சின்னு சரி சுற்றின்னு வருவான்னு தெரியும். அவ்வளோ கைப்புள்ளா அடடே ஓசிகள் எஸ்டி அடடே ஓசிகள் ராஜா ஓசிகளின் மண்ணா அப்படின்னு நினச்சி என்னடா அடே எவ்வளோ ஓசிகளா 45 டேமேஜ் கொடுத்த அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆமாம் 45 டேமேஜ் கொடுத்தேன். கைப்புள்ளா எவன்டா அவன் எப்போ பாரு போட்டுனேங்களாடாப்பா டேய் ஐயோ பாருங்களா பாருங்க. அவனாக்கு இவனாக்கு நான் மெடிட் போட்டேன். இப்போ அவன் ரிவைவ் பண்ணுவான்னு நம்புகிறேன். சரி ரிவைவ் பண்ணுறான்னு சொல்கிறேன். அவன் ஓட்டான். இவன் நான் ரிவைவ் பண்ணேன். அவன் ரிவைவ் எடுத்து நினச்சினுங்க. என்ன ஒன்றுமே புரியல எனக்கு. என்ன பண்ணுறீங்க டேய் அடப்பாயில மறுபடியும் ஒருத்தன் நாக்கு. என்ன இப்போ இவன் நான் லைக் நாக்கா. இப்போ இவன் பாருங்க நான் இவனை ரிவைவ் பண்ணலான்னு போகிறேன். இவன் செத்துட்டான். இப்போ டக்குன்னு இவனை ரிவைவ் பண்ணுற போவேன். இவனும் செத்துருவான் இப்போ டக்குன்னு. அவ்வளோதான். இப்போ 1 vs 1 அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா எனிமி அங்கே சைடு இருக்கா. ஸோ நம்ம வந்து இந்த சைடே வந்துடலாம்.
சரி எனக்கு பவுண்டரி டோக்கனில் என்னெல்லாம் கச்சிருக்குன்னு பார்த்தேன். பவுண்டரி டோக்கனில் க்ளோவல் கச்சிதா? என்ன பண்ணேன்னு பாருங்களேன். என்ன பண்ணும் பாருங்கள். டேய் ஏன்டா இப்படி பண்ணுற? டே அப்போ எனக்கு பதத்தட்டில் எனக்கு ஒன்றுமே புரியல. எங்கள் டீம் ஆள் வேறு டே கைகோ பொய்கோ நீங்கள் கத்தினே இருந்தான். எனக்கு சுத்தமாக புரியல. க்ளோவல் எத்தனை க்ளோவல் இருந்தது? க்ளோவல் போட்டு ஈஸியாக நான் மேட்ச்சை ஜெயிச்சிருக்கலாம். இப்போ பாருங்கள் பதத்தட்டில் இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுறாதீங்க. கரெக்டாக நின்று நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ பாருங்க நான் இப்படி ஓடுவேண்ணா இப்போ வந்து எனிமி பின்னாடி லாகான்னு நினச்சிப்பேன் நான். இப்போ அது வந்து ஒரு பெரிய தப்பு. அந்த சைட் லாக்கான்றது நான் அது எனக்கு தெரியாமல் போயிடும். பாருங்கள் இப்போ ஓடுவேன் பின்னாடி டேமேஜ் வரும். டேமேஜ் வந்துச்சா? இப்போ பாருங்கள் எனிமி அங்கே இருக்க எனக்கு ரேட்டரும் காட்டுச்சு. ஸோ இப்போ என்ன நான் ஓட ஆரம்பித்தேன். டேய் ஓடுறா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறேன். ஓடி போய் இங்கே வந்து மெடிக்கெட் போட்டுடலாமா? மெடிக்கெட்டை போடு. அவ்வளோதான் மெடிக்கெட் போட்டாச்சு. ஓய் ஜோனில் மாட்டுறடி. ஜோனில் மாட்டி இதை பாருங்க வேறு பெரிய ப்ரோ பிளேயர்னு நினைக்கிறேன். செம்மையாக க்ளோ எல்லாம் போட்டு புஷ் பண்ணுறான். டேய் ஜோனில் மட்டும் மாட்டாதடா. டே எத்தனை வாட்டரா சொல்கிறது பாருங்கள். இது தப்பு பாருங்களேன். இந்த நெட்டு ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் இதுவும் வந்தது. அதனால் வந்து என்னால் அதில் சுத்தமாக இது பண்ண முடியல. இதை பார்த்தீங்கன்னா என்னோட செம்ம காண்டில் பார்த்தீங்கன்னா ஏய் கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அதை வந்து எதோ திட்டினாங்க. அதாவது நான் வந்து சரி சரி போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டேன். அந்தளவு எனக்கு செம்ம காண்டு. இருந்தாலும் ரேங்க் வந்து கோல்டு வந்துச்சா? இந்த மாதிரி நீங்கள் ரேங்க் புஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய ரேங்க் வரும். 62 வந்துக்கு. ஓகே கோல்டு போனதுக்கு தந்துருக்காங்கப்பா இந்த சீசனில். ஐயோ தந்ததையே தந்துருக்காங்க. நம்ம தான் க்ளோஸ்